ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். எத்தனையோ பேர் நாளை காணாமல் மண்ணுக்குள் மறைக்கப்பட்டு இருந்தாலும் எங்களை மீண்டுமாக காத்து இந்த நாளை காண செய்த கிருபைக்காக உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் எங்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் போக்குவரத்தில் கூடவே இருந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க ஆண்டவரே. என் சமூகம் உமக்கு முன்பாக செல்கிறது என்று வாக்கு கொடுத்துருக்கீங்க ராஜா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவனே, அதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் சீக்கிரமாக முடிந்து போகும் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவனே, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். உன்னை வாளாக்காதபடி தலையாக்குவேன் என்று கொடுத்த வாக்கிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். உனக்கு காண்டாமிருக சக்தியை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கீங்களே அப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் சர்வ வல்லமை உள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பிரைஸ் தி லார்ட் பிரைஸ் தி லார்ட். Thank you Jesus. ஆமென் ஆமென். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. ஆமென் ஆமென் ஆமென். ஹல்லேலூயா.